பாக்குறாரு. அத பார்த்ததும் அகிலேஷ் பயங்கரமா கத்துறாரு. பயந்து போன அவரால அசைய கூட முடியல. ஜன்னலுக்கு வெளியே அந்த தலை துண்டான ஆள் வேகமா ஓடி வந்துகிட்டு இருக்காரு. ஓடி ஓடி அந்த ஆளோட கைகள் ட்ரெயினோட ஜன்னலுக்குள்ள வருது. அகிலேஷோட கழுத்தை நோக்கி அது வருது. அகிலேஷ் அதை பார்த்து அலறி துடிக்கிறாரு. ஆனா அவரால அந்த இடத்துல இருந்து ஒரு இன்ச்சு கூட நகர முடியல. இதுல மோகினி வேற அவரை முறைச்சு பாக்குறா. அப்போ அகிலேஷ்க்கு திடீர்னு யாரோ அவர் காலை பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. அவர் கீழே பார்க்கும்போது அவரோட காலு கீழே ஓடிக்கிட்டு இருக்கிற தலை துண்டான ஆளோட துண்டான தலை கிடக்குது. அகிலேஷ் அப்படியே பயத்துல உரைச்சு போறாரு. அப்போ அந்த கம்பார்ட்மெண்ட்ல எரிஞ்சுக்கிட்டு இருந்த லைட்டும் ஆஃப் ஆயிடுறது. அப்போ பயங்கரமா பக்கத்து கம்பார்ட்மெண்ட்ல இருந்து யாரோ கத்தியால் அற சத்தமும் கேக்குது. அகிலேஷால எதுவுமே புரிஞ்சுக்க